வணக்கம், நான் உங்கள் ஆனந்தி ஆனந்தராஜ். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்துருப்போம், சில பேர் பேசுகிறத என்ன அப்படின்னா, என்ன நீங்கள் எப்படி செஞ்சிட்டீங்க, நான் உங்கள் இடத்துல இருந்திருந்தேன்னா இந்நேரத்துக்கு அந்த செயலை நல்ல விதமாக நான் செஞ்சு முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட மட்டும் இல்லை, வேற யாரையாவது கூட அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்க இடத்துல நான் இருந்திருந்தேன்னா அந்த செயலை இன்னும் சிறப்பாக நான் செஞ்சு முடிச்சிருப்பேன் அப்படின்னலாம் கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட சொல்கிறாங்களா? தயவு செஞ்சு அதை காதுலையே வாங்காதீங்க. அப்படியே காதில் வாங்கினீங்கன்னா கூட அமைதியாக அதை விட்டுட்டு கடந்து போங்க. அவங்க சொல்கிறது சரியா, அவங்க கண்டிப்பாக அதை செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஆராய்ச்சியிலையும் ஈடுபடாதீங்க. அப்போதான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறேன், கேளுங்க. ஒரு அடர்ந்த காடு, அந்த காட்டில் ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் ஒரு சிங்கம் ஒன்று நல்ல அருமையான தூக்கத்தை தூங்கிட்டு இருக்கு. அப்போது வானத்தில் இருக்கிற மேகமெல்லாம் மூட ஆரம்பிக்குது, ஒரே இருட்டாகுது, மழையும் பொழிய ஆரம்பிக்குது. அந்த குகைக்கு பக்கத்துலேயே ஒரு நீர்நிலை இருக்குது. அந்த நீர்நிலையில் இருக்கிற தவளைகள் எல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த மழை பொழிவின் காரணமாக ஒரே சங்கீத கச்சேரியவே ஏற்படுத்துது. அதாவது எல்லா தவளைகளும் ஒன்றா சேர்ந்து கத்துது, கூச்சலிடுது. நம்முடைய வீடுகளுக்கு அருகிலையும் மழைப்பொழிவு நேரங்களில் பார்த்துருப்போம், நிறையவே தவளைகள் கூச்சலிடும், சப்தமிடுறத பார்த்துருப்போம். அந்த மாதிரி அந்த நீர்நிலையில் இருக்கிற தவளைகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சப்தமிடுது. அந்த சத்தத்தை கேட்டு அந்த சிங்கம் முழிச்சிட்டு யோசிக்குது, ஆஹா, என்னன்னு தெரியலையே, மழைப்பொழிவு காரணமாக இந்த காட்டில் இருக்கிற எல்லா மிருகங்களும் நீர்நிலையை நோக்கி வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லி யோசிக்குது. அப்படியே அந்த யோசனையை நிறுத்தினுச்சா அந்த சிங்கம் மறுபடியும் யோசிக்குது, நாம் இந்த சமயத்தில் அந்த நீர்நிலையை நோக்கி போனோம் அப்படின்னா நமக்கு நல்ல வேட்டை தான் அப்படின்னு சொல்லி யோசிக்குது. அப்போவும் நிறுத்தலை, உடனே கிளம்பி நம்ம போகலாம், அப்போ தான் நமக்கு நல்ல உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீர்நிலையை நோக்கி போகுது. அந்த நீர்நிலையை நோக்கி போகும்போது அந்த சிங்கத்தினுடைய சப்தத்தை கேட்டுட்டு அந்த தவளைகள் எல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா, உடனே அந்த நீர்நிலைகளில் குதிக்க ஆரம்பிச்சிருது. தவளைகள் அதனுடைய சப்தத்தை எல்லாம் நிறுத்திடுது. இதை பார்த்து அந்த சிங்கத்துக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, நாம் நிறையவே உயிரினங்கள் விலங்குகள் இங்கே வந்திருக்கோன்னு நினச்சில வந்தோம், ஆனால் இங்கே வந்து பார்த்தா நமக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சுது. நாம் ஏதோ நிறைய உயிரினங்கள் வந்திருக்கோன்னு நினச்சோம், ஆனால் இவ்வளவு சிறிய இந்த தவளைகள் இவ்வளவு பெரிய ஒளியை ஏற்படுத்திடுச்சே, நம்மளை ஏமாத்திருச்சே அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே நினச்சி நொந்துக்குது. இத்தோட இந்த கதை முடியுது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த தவளைகள் மாதிரி தான் யாராவது உங்ககிட்ட வந்து, நான் இப்படி செஞ்சுருப்பேன், நான் வேறு விதமாக அந்த செயலை செஞ்சு முடிச்சிருப்பேன், அவங்களுடைய இடத்துல நான் இருந்திருந்தேன்னா இன்னும் சிறப்பாக அந்த செயலை செஞ்சு முடிச்சிருப்பேன் அப்படின்னுலாம் சொல்லி யாராவது பேசினாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை காதில் வாங்காதீங்க. அப்படியே காதில் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் அது சம்பந்தமாக எந்த ஆராய்ச்சிகள்லையும் ஈடுபடாதீங்க. அப்போதான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி.